பிளானிங் டு சீட் சம்திங் டு த ஸ்டேட் அப்படி தான் நாங்கள் பார்க்குறோம். ஏன்னா டிஓஸ் நீங்கள் நாங்களாம் வருவோம் போவோம் நாங்களாம், பட் நீங்கள் அப்படி கிடையாது. அடுத்த 20 வருஷத்திற்கு இன்றைக்கி உங்கள் கையில் இருக்கின்றது. ஆல்மோஸ்ட் 2 வருஷத்தில் நீங்கள் உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்க எல்லா ஸ்கூலுக்கும் ஒரு தடவைனாச்சும். எனக்கு அந்த ஆசை இருக்குது. எனக்கு வந்து எய்டட் ஸ்கூலையும் சேர்த்து 45,000 ஸ்கூலையும் ஒரு தடவைனாச்சும் பார்த்துட முடியாதான் நம்மளோட டென்யூரில் என்ன ஆசை இருக்குது. அப்படியே கடலையே அள்ளி குடிச்சிட முடியாதுன்னு ஆசை. பட் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் அட்லீஸ்ட் நீங்கள் உங்களில் ஆஸ் அ டிஓஸாக உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்ற அது எத்தனை ஸ்கூல்ஸாக இருந்தாலும் சரி, அது 2 வருஷம் கணக்கு ரொட்டேஷன் பேசுன்னு எல்லா ஸ்கூலுக்கும் நான் போன மாதிரி இருக்குன்னா அங்கே இருக்கின்ற ஒரு டீச்சர் பேர்னாச்சும் எனக்கு தெரியும், ஒரு ஹெச்எம் பேர்னாச்சும் எனக்கு தெரியுங்கிற அளவுக்கு நீங்கள் வந்து அந்த உழைப்பை நீங்கள் அதிலே நீங்கள் காட்ட வேணும். நல்ல தரமான கல்வி தேவைப்படுகிறது. தரமான கல்வி எங்கேருந்து நம்ம ஆரம்பிக்க முடியும்னு பார்த்தா, நம்ம ஃப்ரேம் பண்ணுற சிலபஸ்லேருந்து நம்ம எப்படிப்பட்ட கண்டென்ட் கொடுக்குறோங்கிறதுலேருந்து ஆரம்பிக்குது. ஸ்கூலுக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டு ஒரு குழந்தைங்கள் எப்படி படிக்கிறாங்க, சரியாக படிக்கலைன்னு வருத்தப்படுறதை காட்டணும். அதை ஏன் படிக்க வைக்கல டீச்சர்ஸுங்கிற மாதிரி தான் நம்ம திங்க் பண்ணணும். ஏன்னா அவங்க குழந்தைங்க அவங்களுக்கு தெரியாது. ஸோ அஸ் அ டீச்சர்ஸாக நம்ம அந்த ட்ரெண்டை மாற்றிக்கிட்டே இருக்கணும். அந்த டீச்சர்ஸ்க்கு மேலே இருக்கிற ஹெச்எம்ஸாக இருந்தாலும் சரி, பிஇஓ லெவலாக இருந்தாலும் சரி, டிஓ லெவலாக இருந்தாலும் சரி, நீங்கள் இதை கண்காணிக்கிற பொறுப்பை ஒரு சிஸ்டமேட்டிக்காக ஒரு செக்லிஸ்ட்டோட எனியோ ஸ்கூல் நம்ம எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் வி ஆர் ஃபாலோயிங் சம் ஆஃப் த செக்லிஸ்ட் நம்ம சிஸ்டம் இருக்குது. இருந்தாலும் நீங்களும் அந்தந்த மாவட்டத்திற்கு போகும்போது அந்த மாவட்டத்துக்கு தகுந்தாப்புல அடாப்ட் ஆகிட்டு அங்கே எப்படி இதை நம்ம வந்து இன்னும் எடுத்து கொண்டு செல்லலாம். அவங்க மேடம் சொன்ன மாதிரி நம்ம இன்றைக்கி ஒரு பள்ளிக்கூடத்துக்கு இன்ஸ்பெக்ஷன் போனாலே நம்மளை வந்து முக மகிழ்ச்சியோட வரவேற்கணும். வாங்க எங்கள் ஸ்கூலில் வாங்க, என் குழந்தைங்க பாருங்கள். அந்த காலத்தில் தான் யாராச்சும் இன்ஸ்பெக்ஷன் வந்தால் குழந்தைங்க உன்னை கேள்வி கேட்டால் நீ பதில் சொல்லணும், நான் ஒன்றை தான் நான் எழுப்பேன், ஒன்று தான். அதெல்லாம் போயிடுச்சு. பதிலாம் இன்றைக்கி நீங்கள் போகும்போது அப்படியா சரியாக தெரியல, பரவாயில்லங்க இப்படி மாற்றிக்கோங்கன்னு சொல்லிட்டு வந்துடணும். நம்ம ஒன்று அவங்க போய் அங்கே இருக்கிற டீச்சர்ஸையும் அங்கே இருக்கிற ஹெச்எம்ஸையும் நம்ம வந்து அசஸ் பண்ணுறதுக்காக போகல. மேபி அன்றைக்கி ஒரு நாள் அந்த குழந்தை சரியாக பெர்ஃபார்ம் பண்ணால் மற்றபடி வேறு சப்ஜெக்ட் அந்த குழந்தை பெரியதாக இருந்திருக்கலாம். எங்கேயாச்சும் நான் ட்ராவலில் போகும்போது எங்கள் ஸ்கூல் எங்கேனாலும் உள்ளே போந்துடுவேன் நான். எனக்கு ஆட்டோமேட்டிக் அது என் டிரைவரே டியூன் ஆகிட்டா. அப்படி சார் ஒரு ஸ்கூல் இருக்குன்னா உள்ளே விட்றியா வண்டின்றாங்க. ஸோ அது நான் அந்த ப்ரோட்டோக்கால் நாங்கள் ஃபாலோ பண்ணுறது கிடையாது. பட் உள்ளே போனால் சரி நமக்கு இவங்க நம்மளை பார்த்துட்டு போயிட்டாங்கன்னா ஏதாச்சும் ஒரு நடக்காதா, ஒரு சேஞ்சஸ் நடக்காதா அப்படிங்கிற ஒரு ஆசை தான், வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ அந்த விதத்தில் நீங்களும் இது வந்து மிகப்பெரிய கூடுதல் பொறுப்பு உங்களுக்கு வழங்கியிருக்கின்ற பொறுப்பு, மிகப்பெரிய பொறுப்பு உங்களுக்கு. சாதாரண விஷயம் கிடையாது. டிஓஸ் நீங்களாம் அடுத்தடுத்த லெவலில் நீங்கள் தான் அடுத்த ஜேடியாக வருவீங்க, அடுத்த டைரக்டர்ஸாக வர போகிறீங்க நீங்களாம் தான். ஸோ அதற்கும் நான் வந்து என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து உங்களுடைய பணி அப்பார்ட் ஃப்ரம் நம்ம வந்து ஒரு வேலைக்கு போகிறோம், அரசாங்க வேலைக்கு போகிறோம், மாதம் சம்பளம் வருது அப்படிங்கிற துறை இந்த துறை கிடையாது. நீங்கள் தான் அடுத்த தலைமுறையை உருவாக்க போகிற துறை. நீங்கள் என்ன நல்லது சொல்கிறீங்களோ அதுதான் நல்லது அந்த சமுதாயத்திற்கு. நீங்கள் இது கெட்டதுனீங்கன்னா அது கெட்டது. ஸோ இது எல்லாமே உங்கள் கையிலேருந்து தான் ஆரம்பிக்க போகிறது. அதை நீங்கள் உணர்ந்து நீங்கள் வந்து இந்த ட்ரைனிங்கை நல்லபடியாக சக்ஸஸ்ஃபுல்லாக முடிங்க. நீங்கள்